Hi friends, Assalamu alaikum. Welcome to Farani's kitchen. எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நாங்கள் இன்றைக்கி ஃபரானிஸ் கிச்சனில் தந்தூரி சிக்கனோடு செய்கிற எப்படின்றதை பார்ப்போம். எங்களோட தந்தூரி சிக்கனை செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எடுத்துக்கிறேன்னு நான் இன்றைய காட்டலில் நான் செய்ய போக்களை இதை காட்டிக்கொண்டு செய்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ காட்டு மிஸ் ஆகின இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு உடனுக்குடனே பார்த்துக்கொள்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எங்கள்கிட்ட தந்தூரி சிக்கனை செஞ்சு கொள்கிறதுக்கு நான் இன்றைக்கி சிக்கன் லெக் தான் எடுத்துக்கிறேன். இதுக்கு சிக்கன் லெக்கெண்டே இல்லை, சிக்கன் பிரெஸ்ட் சரி எடுத்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளிடலும். இது உங்களுக்கு தேவையான அளவு சிக்கன் எடுத்து அதை வீடியோவில் காட்டுற மாதிரி எப்படி கட் பண்ணி கொள்ளணும். இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற எல்லா சிக்கன்லேயும் இப்படி கட் போட்டு எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் எடுக்கிற சிக்கன் அளவை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரும் போட்டுக்கொள்ளணும். அதுக்கே 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் பேஸ்ட்டும் போட்டுக்கொள்ளுறேன். கார்லிக் பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன். தேசிக்கு ஒரு காய்டு ஜூஸும் புழிஞ்சிக்கொள்ளணும். அதுக்கே 3 டேபிள் ஸ்பூன் யோகட்டும் போட்டுக்கொள்கிறேன். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூளும் போட்டுக்கொள்ளணும். நச்சரந்தூள் 1 டீஸ்பூன். கரம் மசாலா 1 டீஸ்பூனும் போட்டுக்கொள்ளணும். 1 டீஸ்பூன் மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஆயில் 2 டேபிள் ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கொள்ளணும். yellow color food coloring 2 drops ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதுக்கே 1 drop red color food coloring ஆட் பண்ணிக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட தந்தூரி சிக்கன் கலர் இன்ச்செண்டா அந்த கலர் ஆட் பண்ணிக்கொள்ளும். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி yellowவும் ரெட்டும் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கொள்ள மேலும் எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இது ஒரு 1/2 hour வச்சு மேரினேட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். 1/2 hourக்கு போகிறோம். எங்கிட்ட மேரினேட் பண்ணி கொண்ட சிக்கன் எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக சுட்டு எடுத்துக்கொள்கிறதுக்கு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கிறேன். பேன் ஹீட் ஆகிக்கொண்டு வரப்போக்கில் எங்கிட்ட மேரினேட் பண்ணி கொண்ட சிக்கன் எல்லாம் வீடியோவில் காட்டுற மாதிரி ஒன்றா பேனில் வச்சு அதை கொஞ்சம் சுட்டு எடுத்துக்கொள்ளணும். சிக்கன் கொஞ்சம் சுடுபட்டு கொண்டு வரப்போக்கில் அதை மற்ற சைடுக்கும் திருப்பி வீடியோவில் காட்டுற மாதிரி 2 சைடையும் நல்லா சுட்டு எடுத்துக்கொள்ளணும். இது மாதிரி இன்னும் புதிய புதிய ரெசிபி உடனே தெரிஞ்சுக்கொள்கிறதுக்கு எங்களோட ஃபரானிஸ் கிச்சன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட சைட்டில் வர பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா இது மாதிரி நாங்கள் போடுற இன்னும் புதிய புதிய ரெசிபி உடனே உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்கிறதுக்கு எளிமாகும். சிக்கன் எல்லாம் பேனில் வச்சு லைட்டாக சுட்டு எடுத்துட்டு எங்களோட சிக்கனை பேக் பண்ணி கொள்கிறதுக்கு பேக்கிங் ட்ரே ஒன்று எடுத்து அதுக்கு மேலால் வீடியோவில் காட்டுற மாதிரிக்கு ஃபாயில் பேப்பர் போட்டு கொண்டிக்கிறேன். ஃபாயில் பேப்பர் போட்டுக்கொண்ட பேக்கிங் ட்ரேக்கு மேலே நாங்கள் சுட்டு எடுத்துக்கொண்ட சிக்கன் எல்லாம் இப்படி வீடியோவில் காட்டுற மாதிரி அடுக்கிக்கொள்ளணும். சிக்கன் எல்லாத்தையும் இப்படி பேக்கிங் ட்ரேயில் அடுக்கிட்டு நாங்கள் சிக்கனுக்கு மேலால் சிக்கன் மேரினேட் பண்ணிக்கொண்ட மசாலாவால் கொஞ்சத்தை பூசிக்கொள்ளணும் வீடியோவில் காட்டுற மாதிரிக்கு. உங்களுக்கும் எங்களோட தந்தூரி சிக்கன் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட ஃபரானிஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். அதோடு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேரினேட் பண்ணிக்கொண்ட மசாலாவை பூசினதுக்கு போகிறோம். சிக்கன் வச்ச ட்ரேக்கு மேலால் ஃபாயில் பேப்பர் ஒன்று வச்சு இப்படி கவர் பண்ணிக்கொள்கிறேன். நீங்களும் வீடியோவில் காட்டுற மாதிரிக்கு இப்படி கவர் பண்ணி செஞ்சுக்கோங்க. கவர் பண்ணிக்கொண்ட ஃபாயில் பேப்பருக்கு மேலால் இப்படி வீடியோவில் காட்டுற மாதிரிக்கு டூத் பிக் கொண்டு எடுத்து 2 இடத்துல ஹோல்ஸ் 2 போட்டுக்கொள்ளணும். இப்படி செஞ்சு கொண்ட சிக்கனை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். அவனை 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ப்ரீஹீட் பண்ணி கொண்ட அவனில் நான் செஞ்சு கொண்ட சிக்கனை போட்டு 1/2 hour இதுக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். 1/2 hourக்கு போகிற பார்ப்போம் எங்களோட சிக்கன் எப்படி இருக்குதுண்டு. 1/2 hourக்கு போகிறோம் எங்களோட சிக்கன் இப்படி இருக்குது. உங்களுக்கே பார்த்தா விலங்குதாய்க்கும் எங்களோட சிக்கன் நல்லா பேக்காகி வந்திருக்குது. நீங்களும் இந்த மாதிரி தந்தூரி சிக்கன் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கும் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்னொரு புதிய ரெசிபி ஒன்று எடுத்துகிட்டு வரும் வரைக்கும் see you next video and thanks for watching.